ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? எல்லாரையும் அன்போடு தூரல் சாரல் சேனலுக்கு வரவேற்கிறேன். நாங்கள் இன்றைக்கும் பார்க்க போகிறது இன்னொரு புது இடத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஒன்று இல்லை, ரெண்டை பற்றி பார்க்க போகிறோம். ஆனால் அது ரெண்டுமே கிட்ட கிட்ட உள்ள இடங்கள். இது கொஞ்சம் பெரிய வீடியோ, ஆனால் பார்க்குறதுக்கு நல்லா இருக்கு. இயற்கையோட ஒன்றிய வீடியோ. இந்த இடங்களை பார்க்கல உங்களுக்கு ஊர் ஞாபகம் வரும். இது ஒரு பார்க் உண்டு. இந்த பேர் கிரியூரின்லுவோ. நான் இதன் அட்ரஸ் டிஸ்கிரிப்ஷனில் போட்டு விடுறேன். இது 24 மணித்தியாலமும் திறந்திருக்கக்கூடிய ஒரு பார்க். இங்கே கார் பார்க்கிங் எல்லாம் விடலாம். சம்மர் டைமில் உங்களுக்கு பொழுதுபோக்குறதுக்கு நல்ல ஒரு பார்க். மற்றது இது சும்மா தனியாக பார்க் மட்டும் கிடையாது, பிள்ளைகளுக்கு விளையாடுறதுக்கு ஆக்டிவிட்டி பார்க் மாதிரி ஒரு பார்க். விளையாடுறதுக்கு பார்க் எல்லாம் இருக்குது இங்கே. அதோட பக்கத்துலேயே பீச்சும் இருக்குது, மண்ணோட சேர்ந்த பீச். இது பெரிய ஒரு இடம். நடக்கிறதுக்கு நீங்கள் இங்கே வந்து கிரில் பண்ணலாம், எல்லாமே செய்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ நாங்கள் கொரோனாவால் எந்த நாட்டுக்கும் போக முடியாத ஒரு சூழ்நிலையில் இருக்கிறோம். அப்படி இருக்கக்குள்ள இப்படி இடங்கள் நல்லா இருக்கும். இந்த கிரியூரின்லுவோ இருக்கிறது போரி என்ற இடத்துல இருக்குது. இந்த போரி என்ற இடத்துல இன்னும் ஒன்று நல்லா ஃபேமஸ், அதாவது யூத்தேரி பீச் என்று சொல்கிறது. அது கிட்டத்தட்ட எங்கண்ட ஸ்ரீலங்கா கடற்கரை மாதிரி இருக்கும். மண்ணோட நல்ல வெள்ளை மண், நல்ல வடிவான கடற்கரை. அது ஏற்கனவே அதில் ஒரு படம் போட்டிருக்கிறேன். அது சில பேருக்கு தெரிஞ்சிருக்கும். வல்ற கோயில் கடற்கரையை ஞாபகப்படுத்துகிற ஒரு கடற்கரை. நாங்கள் முதல் போக்குள்ள அங்கே எங்களுக்கு வல்ற கோயில் கடற்கரை தான் ஞாபகம் வந்தது. அதில் புல் இருக்கும். அந்த புல் எங்களுக்கு ராவணன் மீசையை ஞாபகப்படுத்தும். இந்த பார்க்கில் இது ஒரு ஆறு கொண்டு ஓடிக்கொண்டிருக்குது. இந்த ஆறு நினைக்கிறேன் இந்த கடல்ல இருந்து இந்த தண்ணி எடுத்திருக்கினா. இந்த ஆறின் மூலமாக தான் இந்த பார்க்க நல்லா குளிர்ச்சியாக இருக்குது. நல்லா நிறைய மரங்கள் நிற்கிது. இங்கே ஒரு ரெஸ்டாரண்ட் தான் இருக்குது. ஆனால் நீங்கள் ரெஸ்டாரண்ட்லாம் சாப்பிடணும்னு இல்லை, நான் சாப்பிட்டதில்லை இந்த ரெஸ்டாரண்ட்டில். இப்படி இப்போ சாப்பாடு இருக்கும்னு எனக்கு தெரியாது. ஆனால் இங்கே ஐஸ்கிரீம் கடை ஒன்று இருக்குது. அதில் நீங்கள் ஐஸ்கிரீம் வந்து சாப்பிட்லாம். மற்றது இங்கே மயில் இருக்கும். ஆனால் மயிலை வெளியில் விட மாட்டினோம். மயில், அந்த கினிக்கோழி அதெல்லாம் போன முறை வரக்குள்ள இருந்தது. இந்த முறை இல்லை, இன்னும் வர இல்லை. ஏன்னா இன்னும் குளிர் குறையாதபடியாக இன்னும் கொண்டு வர இல்லை. நான் அடுத்த முறை போக்குள்ள அதெல்லாம் கொண்டு வந்துச்சினோம்னா அதையும் ஒரு சின்ன வீடியோ எடுத்து போடுறேன். நடக்கிற பிடிக்கிற ஆக்களுக்கும் இந்த பார்க் நல்லா இருக்கும். நல்ல ரிலாக்ஸான இடம். ஒரு நாள் 2 நாள் கூட நீங்கள் வந்து நிற்கலாம். பார்க்கிங் பிரச்சனையெல்லாம் கிடையாது. 24 hours திறந்திருக்கிற பார்க் தான். 24 மணி நேரமும் திறந்திருக்கும். சுத்த வர கடல் நடுவில் இந்த பார்க் இருக்குது. நல்ல ரோட்டு வசதி, நல்ல கார் விடலாம், நல்ல நிறைய இடம் இருக்குது. ஆட்கள் நெருக்கமாக நிற்கணும், இருக்க வேண்டி வருமென்றெல்லாம் பிரச்சனை கிடையாது. இந்த கொரோனாவால் நாங்கள் நெருக்கமாக இருக்க இயலாது. ஆனால் இங்கே அந்த பிரச்சனையெல்லாம் இல்லை. ஏண்டா அவ்வளோ பெரிய இடத்துல தான் இந்த பார்க் அமைஞ்சிருக்கு. ஒருக்கா வந்து பாருங்கோ. பாருங்க, இங்கே வாத்துகள் தான் இப்போ நிற்கிது. முந்தி இந்த 6 கிலோ மீனும் நின்றது பார்த்தேன் நான். இது ஒவ்வொரு சமருக்கும் இங்கே அந்த பாட்டு நிகழ்ச்சிகள் நடக்கும். ஆனால் இப்போ 2 வருஷமாக அதெல்லாம் நிப்பாட்டி இருக்கு. இதான் இந்த மேடையெல்லாம் அது நடக்கிறது. நானும் ஒரு காலம் பார்த்ததில்லை, அப்படி சொல்லி கேள்விப்பட்டிருக்கிறேன். பாருங்க, இவ்வளோ பெரிய இடம். நல்ல மரங்கள் எல்லாம் நிற்கிது. நல்ல நிழலாகவும் இருக்கும்.
ஒருக்கா வந்தீங்கன்னா அப்புறம் அடிக்கடி வரணுமென்று தோன்ற ஒரு பார்க் இது. அதில் பிள்ளைகளுக்கும் நல்ல ஒரு பொழுதுபோக்கான இடம். பிள்ளைகள் போர் அடிக்குதுன்னு சொல்லவே மாட்டினோம். இதில் இருந்து ஒரு 18 கிலோமீட்டர் போனால் அந்த யுத்தேரி பீச் வரும். இந்த பார்க்கில் இருந்து ரெண்டும் கிட்டத்தான். தூரத்திலேருந்து வாராக்கள் கொஞ்சம் வேலைக்கே வந்தால் இந்த பார்க்குக்கும் கடலுக்கும் பீச்சுக்கும் போட்டு போகலாம். சில வேளை நீங்கள் நிற்கக்கூடிய வசதியோடு வந்தீங்கன்னா அதுவும் இங்கே வசதியாக தான் இருக்கும். இங்கேயும் நிற்கலாம். அந்த பீச்சுக்கு கிட்டவும் நிற்கிறதுக்கு நல்ல வசதி இருக்குது. இங்கே பார்க்கிங் ஃபைன் எல்லாம் வைக்க மாட்டினோம். காசெல்லாம் கட்ட தேவையில்லை. பார்க்கிங்குக்கு காரை கொண்டு வந்தோ இல்லை வேனை கொண்டு வந்தோ விட்டுட்டு நீங்கள் தங்கிட்டு அந்த டென்ட்டுகள் கொண்டு வந்தீங்கன்னா அதில் படுத்துட்டு அப்படி போகக்கூடிய வசதிகள் எல்லாம் இங்கே இருக்குது. இந்த ஆறு ஒரு தொங்கல இருக்குது. அந்த கடல் அங்கே இருந்து இங்கே வரைக்கும் இந்த ஆறு வந்து கொண்டே இருக்குது. அப்படியே போய்கொண்டு இருக்குது. இந்த ஆறு மூலமாக தான் இந்த இதற்கெல்லாம் தண்ணி வருது. பார்க்க அவ்வளோ குளிர்ச்சியாகவும் எல்லாம் இருக்கும். ஒரு காலாவது இந்த பார்க்குக்கு போய் பாருங்கோ. இந்த பார்க்கின்ற பேர் திருப்பவும் சொல்கிறேன், கிரியூரின்லுவாத்தோ. நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன் இந்த பேரும் அட்ரஸும். எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த பார்க். சைக்கிளில் போகலாம். மற்ற இங்கே இன்னும் ஒரு வசதி இருக்குது. வித்தியாசமான பஸ் ஒன்று வரும். அந்த பஸ்ஸில் ஏறினீங்கன்னா அது காசு தான். அந்த பஸ்ஸில் ஏறினீங்கன்னா இங்கே போரி டவுனுக்கு கொண்டே விடும் உங்களை. திருப்பி அந்த பஸ்ஸிலேயே அது அடிக்கடி வந்துட்டு போகும். நீங்கள் அதை விசாரிச்சுட்டு திருப்பி இங்கேயே வந்து இறங்கலாம். அப்படி ஒரு வசதியும் இது இருக்குது. இது பார்த்தீங்கன்னா பிள்ளைகளுக்குரிய விளையாட்டு இடம் எல்லாம் இருக்குது. இது ஒரு பக்கம் சர்க்கீஸ் இருக்குது. அங்காலே அடைச்சிருக்கு பாருங்க. அது ஒரு கார் போகிற மாதிரி போகிறது எப்படி ஒழுங்குமுறையில் போகணுமோ, எப்படி ரூல்ஸின் படி போகணுமோ அப்படி பிள்ளைகளுக்குரிய அது சைக்கிள் மாதிரி தான் இருக்கும். ஆனால் கார் வடிவில் அமைச்சிருக்கும். அது இன்னும் தொடங்கலை. அந்த விளையாட்டெல்லாம் தொடங்கியிருந்தால் காட்டியிருப்பேன். இன்னும் தொடங்கலை. ஆனால் இங்கே எல்லாமே ஃப்ரீ தான். ஒன்றுமே காசு இல்லை. ஆனால் அந்த கார் இதுக்கு நீங்கள் அரை மணித்தியாலம் வெயிட் பண்ணணும். ஏன்னா ஒவ்வொரு கார் ரைடிங்கும் அரை மணித்தியாலம் விடுவாங்க. நிறைய கார் இருக்கும். நீங்கள் அங்கே போனீங்கன்னா அந்த 11 மணிக்கு தொடங்கிச்சண்டா 11 மணிக்கு தொடங்கினாக்கள் 11 வரைக்கும் ஓடலாம். அப்புறம் திருப்பி அவ போகத்தான் மெட்டாக்கள் ஓடலாம். அது மட்டும் நாங்கள் வெயிட் பண்ண வேணும். இதுதான் அந்த கார் நிற்கிற பார்க். இது கார் இல்லை, கார் மாதிரி சைக்கிள். நாங்கள் ஆனால் காரின் ரூல்ஸின் படி தான் இந்த இதில் பயணம் செய்யணும். அப்படி தான் இருக்குது. இப்படி வந்து இந்த ரவுண்டாக போட்டால் வந்து நாங்கள் எங்கெங்கெல்லாம் போகணுமோ சிக்னல் எல்லாம் இருக்கும். சிக்னலில் நிற்கிறது, பெடஸ்ட்ரியன் க்ராசிங்கில் இந்த பிள்ளைகளுக்கு அதை சொல்லிக் கொடுக்குற மாதிரி இதை விளையாட்டாக அமைச்சிருக்கிறாங்க. நல்லா இருக்கும். இது பிள்ளைகளுக்கு ரொம்ப பிடிக்கும். நல்ல வெக்கையான டைமில் இரவில் கூட இங்கே தங்கலாம். ஐஸ்கிரீம் கடைகள் எல்லாம் திறந்துருக்குமோ எனக்கு தெரியல. பகலில் திறந்துருக்குது. ஆனால் இந்த பார்க் 24 மணித்தியாலும் ஓப்பன். இந்த சைக்கிள் மட்டும் தவிர மற்ற எல்லாமே நீங்கள் 24 மணித்தியாலும் விளையாடலாம். இந்த சைக்கிள் மட்டும் ஏதோ ஒரு குறிப்பிட்ட டைம் தான் விளையாடலாம். 11 மணியோ இதிலேருந்து தொடங்கி பின்னிரம் 6 மணி மட்டுமோ 5 மணி மட்டும் இருக்கும். மற்றபடி இங்கே எல்லாமே எப்பவும் திறந்துருக்கு. இந்த ரவுண்டா போட், இந்த கார் வலிக்கிற ரவுண்டா போட் இப்போ தான் பூக்கள் வச்சிருக்கணும். இது ஒரு ஐஸ்கிரீம் கடைக்கு முன்னால், அந்த பாக்கிலேயே ஐஸ்கிரீம் கடைக்கு முன்னால் இந்த பூக்கள் சாடிக்குள்ளே வச்சிருக்கணும். வடிவாக இருக்குது. இதுதான் அந்த ஐஸ்கிரீம் கடை. இன்னும் ஒரு ஐஸ்கிரீம் கடையும் இருக்குது. அது சும்மா டென்ட்டுக்குள்ளே போட்டிருக்கு. இது கடை மாதிரி இருக்குது.
இந்த இடங்களெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. உங்களுக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். இது அப்படியே நடந்து ஒரு தொங்கலில் நாங்கள் முதல் நின்ற நாங்கள் இப்போ மற்ற தொங்கலுக்கு வந்திருக்கோம். அதெல்லாம் கடல். இது கடல். இந்த கடல் முடிகிற இடத்துல அப்படி அங்கால ரோட்டு மெயின் ரோட்டுகள் போகுது. அந்த மெயின் ரோட்டுக்கும் இந்த பார்க்குக்கும் ஒரு பாலம் ஒன்று வருது. அதையும் நான் காட்டுறேன். இதிலேருந்து பார்க்க அதில் ஒரு சர்ச் ஒன்று தெரியுது. பெரிய பெரிய கட்டிடங்கள் சர்ச். இதனால இந்த கடலுக்குள்ள இப்படி தண்ணியை தூவானம் அடிக்கலாம். சூப்பராக இருக்குது. இதுதான் அந்த பாலம். இந்த பாலம் இந்த ரோட்டையும் இந்த பார்க்கையும் இணைச்சு கட்டியிருக்கணும். எனக்கு இந்த இடம் ரொம்ப பிடிச்சிருக்கு. மரங்கள் எல்லாம் பக்கத்திலேயே நல்ல பச்சையாக, கடல் தண்ணியாக, அங்கால எல்லாமே பச்சை பசேலாண்டி இருக்குது. இயற்கையோட ஒன்றி இருக்குது. இந்த பக்கம் போனால் மற்ற பக்கமாக ரோட்டுக்கு போகும். நாங்கள் இந்த பக்கமாக போய் பார்க்குக்கு போகிறோம் பிள்ளைகளோட விளையாடுறதுக்கு. இதை பார்த்திங்கன்னா மண்ணோட சேர்ந்த கடற்கரை. அது அப்படியே கல் கட்டியிருக்கு, புல்லும் இருக்குது. இங்கால மண் இருக்குது. இதில் பிள்ளைகள் நீந்தினம், பிள்ளைகள் எல்லா பெரியாக்கள் எல்லோரும் நீந்தி விளையாடினம். சூரிய குளியலும் அடிக்கின மக்கள். இங்கால புல்தரை, மண்தரை, கொஞ்சம் இடம்தான் மண் தரையாக்கி வச்சுக்கிறாங்க. அவங்க பாட்டுக்கு சந்தோஷமாக இருக்கிறாங்க. யாரும் கொரோனா பற்றி கவலை இல்லை. ஆனால் அதுக்காண்டி நெருக்கமாகவும் ஆக்கள் பெருசாக இல்லை. எட்ட தங்களோட ஃப்ரெண்ட்ஸோட ஃபேமிலியோடு வந்து எட்டத்தில் இருந்துட்டு போயினான். இங்கால ஒரு பெரிய ஒரு சரக்கீஸ் உயரமாக போரி விளையாடணும். சரக்கீஸ் விளையாடணும். ஒரு ஆங்கிரி பேர்ட் மாதிரி போட்டிருக்கினான். இதுதான் வாசல். ஆனால் ஒரு தடவை வாசலால் வந்த மாதிரி எனக்கு தெரியல. சைட் வழியே நிறைய பாதைகள் இருக்குது. சைக்கிள் பார்க் பண்ணுறதுக்கும் இடம் இருக்குது. கார் பார்க்கிங் பாருங்க, இவ்வளோ கார் பார்க்கிங். இது மட்டும் கிடையாது பார்க்கிங், அங்காலையும் நிறைய இருக்குது. அங்கே அதில் ஐஸ்கிரீம் கடை தெரியுது. இங்கால பார்க், அங்கால சைக்கிள் பார்க்.
எங்களுக்கு எல்லாமே பெரிய இடம் தான், ஆனால் கொஞ்சம் கிட்ட கிட்டப்பாகவே எல்லாம் இருக்கும். அதாவது பார்க்க கொஞ்சம் பெருசு, மற்றபடி முக்கியமான இடங்கள் எல்லாம் கொஞ்சம் கிட்ட கிட்டவாகவே இருக்கும். இந்த விளையாட்டு இடங்கள் பார்த்திங்கன்னா ஒன்று கப்பல் மாதிரி, ஒன்று ட்ரெயின் மாதிரி, அப்படி வித்தியாசமாக செய்திருப்பாங்க. இந்த இதில் பார்த்திங்கன்னா இந்த இதிலெல்லாம் சத்தம் வருது, அங்கே அடிச்சடிச்சு பார்க்கினா வித்தியாசமான சத்தங்கள் வருது, நல்லா இருக்கும். இது த்ரம்பிளிங். இங்கே கூடுதலாக இப்படித்தான் பார்க்க வழிய நிலத்தோடு செய்திருப்பாங்க. த்ரம்பிளிங் ஒரு ஆள் தான் நின்று விளையாடக்கூடிய மாதிரி இருக்கும். இதில் ஒரு விளையாட்டு நான் காட்ட மறந்துட்டேன். அந்த கிணத்துல தண்ணி அள்ளுற மாதிரி மேலே நின்று கயிற்றுல ஒரு கம்பியில் செயினில் ஒரு சின்ன கப் மாதிரி ஒன்றை கட்டி விட்டுருக்குறாங்க, மண் அள்ளி எடுக்கிறதுக்கு. ஒரு ஊரில் கிணத்துல தண்ணி அள்ளின மாதிரி இருக்கும். அதை பார்க்கக்குள்ள அதை பார்த்திங்கன்னா 2 பேர் ஒரே நிறைவுள்ளாக்கள் இருந்தால் இது நல்லா இருக்கும். விளையாட்டு சுற்றி விட அப்படியே சுற்றி கொண்டு போகும். அங்கால கார் பார்க்கிங், இங்கால இப்படி பார்க்குகள் எல்லாம் இருக்குது. பிள்ளைகளை கூட்டினோன்னா திரும்பி வர்றதே கஷ்டமாக இருக்கும், அந்தளவுக்கு பிடிச்சிடும் பிள்ளைகளுக்கு. இவ்வளவுதான் நான் இந்த பார்க்கில் எடுத்தது. மேலோட்டமாக எடுத்திருக்கிறேன். என்னென்ன இருக்குது, என்னென்ன செய்யலாம்ன்றதை போய் சொல்லியிருக்கிறேன். நான் கீழே அட்ரஸ் கொடுக்குறேன், நீங்கள் வந்து பாருங்க. இப்போ வாங்க நாங்கள் அடுத்த இடத்துக்கு போகலாம். இதுதான் யித்தேரி பீச்சுக்கு நாங்கள் வந்திருக்கிறோம். அதுக்கு நாங்கள் கொஞ்சம் தூரம் நடக்க வேணும். அதுக்கு முன்னுக்கு இந்த விடுமுறை விடுதிகள் எல்லாம் கட்டியிருக்கிறாங்க. அதில் ஆட்கள் புக் பண்ணி வந்து தங்கலாம். 2-3 நாள் வந்து தங்கலாம் நினைக்கிறேன். 3 நாள் தான் மேக்சிமம்ன்ற மாதிரி போட்டிருந்தது. அப்படி விடுமுறை விடுதிகளில் வந்து தங்குறாக்கள் பொழுதுபோக்குக்காக இந்த மரங்கள் வழியாக அந்த ஏறுறது, அந்த நடக்கிற மாதிரியெல்லாம் கட்டி வச்சுக்கிறாங்க பாருங்கள். அந்த கிரெயின் வழியை, கம்பி வழியை நடக்கிற மாதிரி கயிறெல்லாம் கட்டி, ஆக்களுக்கு கயிறெல்லாம் கட்டி இந்த கிரெயின் வழியை கம்பி வழியை விடுறாங்க. மற்ற சைக்கிளில் அந்த ஒரு ரேசிங் மாதிரியோ அப்படி எதுவும் செய்து வச்சுக்கிறாங்க. அதுக்கு நிறைய சைக்கிள் வச்சுருக்கணும், பெரிய பெரிய டயர்களோட. இதெல்லாம் ஃப்ரீ பார்க்கிங் தான். அந்த விடுமுறை விடுதிகளில் இருக்காக்களும் விடலாம், நார்மலாக வந்து விடுறாக்களும் விடலாம். இப்போ நிறைய ரோட்டுக்கு நீட்டுக்கு விட்டுருக்கலாம். ஒன்றும் இங்கே ஃபைன் எல்லாம் வராதுங்க, எத்தனை மணிக்கெல்லாமும் விடலாம். இது ஃபுல்லாக காட்டுக்குள்ள அப்படி குட்டி குட்டியாக வீடுகள் கட்டி வச்சிருக்காங்க. கோட்டேஜ் மாதிரி. எனக்கு பயமாக இருந்தது, அதெல்லாம் எடுக்கலாமோ தெரியாது. ஏன்னா நிறைய பேர் நின்று விளையாடி கொண்டுண்டவ அவைக்கு வந்து கண்டுட்டு என்ன சொல்லி வேணுமோ தெரியாது. நான் எடுக்கலை பெருசாக, சும்மா மேலோட்டமாக எடுத்தேன் நான் இந்த வீடியோ. நாங்கள் இப்போ இந்த இதெல்லாம் அதெல்லாம் குட்டி பார்க்க மாட்டிருக்கு, அதிலே நீங்கள் விளையாடலாம்.
இப்போ நாங்கள் அந்த யூத்தேரி பீச்சுக்கு போகிறோம். இதுதான் அந்த யூத்தேரி பீச்சுக்கு போகிற பாதை. கார் விட்டுட்டு பக்கத்துலேயே இருக்கும். இந்த யூத்தேரி பீச்சுக்கு போகிற பாதையெல்லாம் மணல்ன்றதால இந்த கீழே பலகை அடிச்சிருக்கலாம். இப்போ இதில் இந்த பிள்ளைகளை வண்டியில் கொண்டு போகிறாக்கள் அதுக்கெல்லாம் கஷ்டம் இருக்காது. ஈஸியாக போகலாம், நடந்து போகலாம். கிட்டத்தட்ட 10-15 நிமிஷத்துக்கு மேலே நடக்க வேணும். நடந்தால் தான் அந்த யூத்தேரி பீச்சுக்கு போகலாம். இந்த போகும் பார்த்தீங்கன்னா நாங்கள் பீச்சுக்கு கிட்ட வந்துட்டோம். இந்த மண் கும்பியல் எல்லாம் இருக்குது. இதை பார்க்கக்குள்ள உங்களுக்கு எப்படி இருக்குன்றதை நீங்கள் சொல்லுங்க கமெண்ட்ஸில். எனக்கு பார்க்குறதுக்கு வளர கோயில் கடற்கரைக்கு போன மாதிரியே இருந்துச்சு. இந்த மணல் கும்பியல் எல்லாம் பார்க்கக்குள்ள ஆசையாக இருந்துச்சு. இது போரி என்ற இடத்துல இருக்குது. இந்த பீச்சின் பேர் யூத்தேரி. நான் இதன் அட்ரஸும் இதில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இந்த கடலுக்கு கிட்ட போகிற அளவுலையும் கொஞ்சம் பலகை அடிச்சிருக்கணும். அதால் கொஞ்சம் நடக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இல்லையாண்டா நடக்கவே இயலாது. கொஞ்ச நேரம் அந்த கடல் அடிக்கி போய் நடக்கிறதுக்கே கால் உழையுது. அவ்வளோ மண். ஆனால் நாங்கள் போனோன்னா அந்த கடல் மழை பெய்யலை. ஆனால் கடல் இங்கால வந்ததோ இன்னும் தெரியலை. கடலுக்கிட்ட உள்ள மண்ணெல்லாம் நல்லா ஈரமாக இருந்துச்சு. இந்த கடல் அவ்வளோ வடிவாக இருக்கும், சுத்தமாகவும் இருக்கும். நல்ல மண் வேற, எப்பவும் நல்ல சுத்தமாக வச்சிருப்பினோம். அன்றைக்கு நாங்கள் போன அன்றைக்கு நல்ல வெக்கையாக இருந்தது. ஆனால் ஆட்கள் யாருமே இல்லை. இது நாங்கள் ஏற்கனவே இந்த பீச்சுக்கு 2 நேரம் போயிருக்கிறோம். ஆனால் அது வேறு பக்கமாக போனாங்க. அதில் இன்னும் நிறைய மண் இருக்கும். ஆனால் அங்கே கொஞ்சம் கூட ஆட்கள் வர மாதிரி இருக்குது. அன்றைக்கும் அந்த பக்கம் இங்கே இருந்து பார்க்க அந்த பக்கம் தெரிஞ்சது. அங்கே கொஞ்சம் இங்கே இருந்ததை விட அங்கே கொஞ்சம் கூட ஆட்கள் இருந்தவ. இந்த பக்கம் அவ்வளோ ஆட்கள் இல்லை. அதால் எங்களுக்கு வடிவாக வீடியோவும் எடுக்கக்கூடிய மாதிரி இருந்துச்சு. ஒன்றும் பயம் இல்லாமல் அங்கே விளையாடக்கூடிய மாதிரியும் இருந்தது பிள்ளைகளுக்கு. பாருங்க இவ்வளோ தூரம் அப்படியே சுற்றி மண் தான். நிறைய இடம் இங்கே மண் இருக்குது. அதால் ஆட்கள் எவ்வளோ பேர் வந்தாலும் பெருசாக கஷ்டம் இருக்காது. எல்லோரும் நின்று போகலாம். நார்மல் நேரங்களில் பிரச்சனை இல்லை. இப்போ கொரோனாவால் எல்லோரும் நெருக்கமாக இருக்கிறாங்கன்ற இதில் கொஞ்சம் இது விட்டு வீதியாக இருக்கிறபடியே இங்கே போகலாம். நம்பி பயம் கிடையாது. இதுதான் நாங்கள் இப்போ வந்த பாதை. இந்த கடற்கரையில் நிறைய சிப்பி சோகி இருந்தது.
நாங்கள் முதல் அந்த நான் சொன்ன அந்த ஏற்கனவே வேறு இடத்துக்கு, அதாவது இதே பீச் தான் மற்ற கொஞ்சம் தள்ளி போனாங்களோ அங்கே நாங்கள் சிப்பி சோகி பார்த்த மாதிரி தெரியல. ஆனால் இந்த இடத்துல நிறைய சிப்பி சோகி இருந்தது. அதுதான் என் மகள் பொறுக்கி கொண்டிருக்கிறா. அவளுக்கு சிப்பி என்றால் நல்ல விருப்பம். அன்றைக்கு ஒரு நிறைய சிப்பி பொறுக்கினவா. இதில் 2 பேர் தாங்கள் கொண்டு அந்த படகுல போய் கொண்டிருக்கிறோம். இந்த கடல் நல்ல பெரிய கடல். நிறைய இடத்துல மற்ற இடங்கள்ல ஒரு கொஞ்சம் இடத்துல மண் இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா அவ்வளோ இங்கே பக்கமும் நிறைய இடம் மண்ணாக இருக்குது, இங்கேயும் மண்ணாக இருக்குது. இந்த புல்லெல்லாம் இன்னும் ப்ரௌனாக தான் இருக்குது. ஏண்டா குளிர் இன்னும் குறையாதபடியாக நான் அடுத்த முறை போக்குள்ள எப்படியும் பச்சையாக மாறிடும். அப்போ நான் காட்டுறேன். ஒரு சின்ன வீடியோ ஒன்று திருப்பியும் போடுறேன். 2 அந்த பாக்கும் இந்த இதுக்குமா சேர்ந்து இங்கே பாருங்க இவ்வளவு சிப்பி இருக்குதுண்டு. இந்த சிப்பியில் சிலது அப்படி அந்த முத்து விழுந்ததோ என்னோ தெரியலை, 2 அப்படி டபுளாக இருந்துச்சு. சிலது பிங்க் கலர்லேயும் இருந்தது சிப்பிகள். அண்டை சரியான காற்று அடிக்குது, ஆனால் குளிர் இல்லை, சரியான காற்று அடிக்குது. அதால் மற்றது நல்ல வெயிலும் இருந்தது. அதால் இந்த வடிவாக என்னால் எடுக்கலாம் போயிட்டு. இந்த சிப்பி சோகெல்லாம் வெளியிலையும் வந்திருக்குது. நான் உடைஞ்சு ஆக்கள் மிதித்து உடைஞ்சு போச்சு. பாருங்க இவ்வளோ இடம் மண்ணாகவே இருக்குது. எல்லாரும் கண்டிப்பாக இந்த இடத்துக்கு போக வேணும். இந்த முறை நாங்கள் வெளியில் ஒரு இடம் போகலாத சூழ்நிலையில் இப்படி இடங்களுக்கு போகலாம். இவ்வளவும் இந்த மகள் பொறுக்கின சிப்பிகள். நாங்கள் இப்போ திருப்பி வீட்டை போய் கொண்டிருக்கோம். வீட்டை போகிறதுக்கு காருக்கு போய் கொண்டிருக்கோம். இது ஒரு இடத்துல அந்த நாங்கள் நடந்து வரக்குள்ள சில இடங்கள்ல இப்படி இருக்குது. இது பாசி மாதிரி இருக்குது, ஆனால் பாசி இல்லை. ஒரு புல், ஒரு சின்ன குட்டி குட்டி புல் வெள்ளையாக நினைச்சிருக்குது. நிறைய இடத்துல இருக்குது. 2 பக்கமுமே நிறைய இடத்துல இருக்குது. இவங்க இந்த மரங்களுக்குள்ள கொட்டு போடுற கஞ்சர் ஒன்றும் அழுறதில்லை. குப்பிகளெல்லாம் அப்படியே விட்டுருவாங்க, மரத்துக்கு வசதியாக போகட்டுமெண்டு. இது நாங்கள் ரோட்டில் வந்து கொண்டிருக்கிறோம் வீட்டை போகிறதுக்கு. ரோட்டில் எல்லாமே வயல். அந்த வயலை உழுகுற மிஷின் தான் இப்போ நாங்கள் உங்களுக்கு காட்டினது. வித்தியாசமாக இருந்தது. அது நிறைய இடத்த ஒரே நேரம் உழும். இந்த இடமெல்லாம் கொஞ்சம் கிராமப்புற பக்கம், பெருசாக வீடுகள் எல்லாம் பார்க்க முடியாது. அவங்க இப்படி உழுதுருக்குறாங்க வயலண்டு. எனக்கு ஆசையாக இருந்தது எல்லாத்தையும் வீடியோ எடுத்து மக்களுக்கு காட்டணும், எப்படி இருக்குன்னு பார்க்கணுமன்றது. ஏன்னா எங்களுக்கெல்லாம் அப்படி இப்படி பார்க்குறதுக்கு வசதி கிடைக்கல. நாங்கள் ஊரில் இருக்கக்குள்ள எல்லாமே புதினமாக இருக்கும். அப்படித்தானே சில பேருக்கு இருக்குமென்ட்டு தான் நான் எடுத்து போடுறேன் இதெல்லாம்.
பார்க்க ஆசையாக இருக்குமுண்டு. எங்கேயாலும் ஒரு வீடு இருக்கும். அவையெல்லாம் இந்த தோட்டங்கள் காணிகளுக்கு சொந்தக்காரராக இருப்பினோம். இது ஒரு மாட்டு தொழுவம் என்று சொல்லலாம். அதில் வீடு இருக்கு. இங்கே உள்ளாக்கள் வயலும் வச்சிருப்பினோம். மாடுகள் குதிரைகள் எல்லாம் வச்சிருப்பினோம். எல்லாமே அவைக்கு சொந்தமாக இருக்கும். இது நாங்கள் கிட்டத்தட்ட வைகாசி 10-15 எடுத்திருப்போம். அடுத்த முறை போக்குள்ள வயலெல்லாம் முளைச்சிருக்கும், நெல்லெல்லாம் வந்திருக்கும். அதெல்லாம் எடுத்து வீடியோ போடுறேன். இங்கே மாடுகள் எல்லாம் வளர்ப்பினோம். அதுக்குரிய இடத்தை ஒதுக்கி புல்லுகள் முளைக்கிற இடமா பார்த்து அது கட்ட மாட்டினோம், அப்படியே விட்டு விடுவினோம். ஆனால் அதை சுற்றி ஒரு எலக்ட்ரிக் கம்பி மாதிரி போட்டு விடுவினோம். அது சொக்கடிக்குமாம், ஆனால் மாட்டுக்கு எந்த பாதிப்பும் வராதாம். சுற்றி கட்டி விட்டுருவினோம். அப்படி பால் பண்ணையில் வச்சுக்கிறார்கள். நிறைய மாடுகள் வச்சிருப்பினோம். அங்கேயே பால் விரிக்க அந்த மிஷின் எல்லாம் இருக்கும். வெட்டியே அதெல்லாம் கொஞ்சம் தூரமாக இருக்கிறபடியாக வீடியோவில் காட்ட முடியாமல் போயிட்டு சில இடங்களில் நின்றும் வீடியோ எடுக்க இயலாது. இப்படி பஸ் ஸ்டாப் வழியாக நிற்கலாம். இது பஸ் ஸ்டாப் உண்டு. கிராமப்புறம் வழியாக இப்படி தான் இருக்கும் பஸ் ஸ்டாப். இங்கே போரிக்கு போக்குள்ள நீங்கள் கவனிக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் கேமரா. அடிக்கடி கேமரா வரும்.
இந்த எங்கள் பக்கம் கூடுதலாக மாடுகள் இந்த மர மாடுகள்லாம் இருக்கும். மர மாடுகளுக்கு கவர்மெண்ட் இந்த காணிகளை சுற்றி ஒரு எலக்ட்ரிக் ஷாக் கொடுத்துருக்கும் வயர் மாதிரி. அதே மாதிரி மாடுகள் ஓனர்ஸ் கொடுத்துருப்பினோம். இப்போ நாங்கள் மாடு ஒன்று பார்க்க போகிறோம், மாட்டுக்கூட்டம். இதோட இந்த வீடியோ முடியுது. உங்களுக்கு பிடிச்சிருக்குமென்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.